ஹலோ guys, welcome to Mourry's vlog. ரொம்ப நாளாக வந்து வீடியோ போடவே இல்லை. அது இல்லாமல் லாக்டவுன்னால கடை எதுவுமே இல்லை, வெளியில் சிக்கன் ஃப்ரை எதுவுமே சாப்பிட முடியல. ஸோ இப்போ லைட்டாக தளர்வு பண்ணியிருக்கனால நம்ம வந்து சிக்கன் கடை இருந்துச்சு. சரி பிராய்லர் கொண்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பார்பிக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள். ஸோ இந்த செங்கல் வீட்டில் லாக்டவுன் இருக்கும்போது வீட்டில் எதுவுமே மிஷின் எதுவுமே இல்லாத போது எப்படி நாங்கள் பண்ணோன்றது ப்ராசஸ் எல்லாமே சொல்கிறோம். அதுக்கப்புறம் காலையில் நாங்கள் மேரினேட் பண்ண போட்ட ரெசிபி எல்லாத்தையும் இதை தாண்டி வரும். ஸோ கடைசி வரைக்கும் மறக்காமல் பாருங்கள். இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிக்கன் வாங்குறது வந்து கடைக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து கடைக்காரன்கிட்ட நம்மளுக்கு எது மாதிரி வேணும்னு கரெக்டாக சொல்லிட்டோன்னா அவங்க வெட்டி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த வீடியோவில் இருக்க மாதிரி நீங்களும் உங்கள் கடைக்காரன்கிட்ட சொல்லுங்கள், லெக் பீஸ் வேணும், தொடை தனியாக வேணும், எலும்புலாம் வேணாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எதெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்க கரெக்டாக எடுத்து ஊற்றுருவாங்க. மோஸ்ட்டாக அந்த தொடை அந்த போன் மாதிரி இருக்கிற இடம்லாம் நல்லாயிருக்கும். ஐ மீன் போனியாக இருக்கிறது நல்லாயிருக்கும். பட் நடுவில் இருக்கும்ல வெர்டிப்ரா, அந்த மாதிரி போன்லாம் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணுறங்க, கழுத்தும் ஸ்கிப் பண்ணுறங்க. நெக்ஸ்ட்டு போன்லெஸ் வாங்கிக்கோங்க. போன்லெஸ் வந்து இந்த கபாப் மாதிரி வச்சா நல்லாயிருக்கும். ஸோ வந்து நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ரெக்க பீஸ் எடுத்துக்கலாம். ரெக்க பீஸ் வந்து பார்பிக்யூவில் எப்பயுமே ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. ரெக்கையும் வரும். நீங்கள் வின்லெட்டுன்னு தனியாக கேட்டிங்கன்னா அவங்க வின்லெட்டு உரிச்சு கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், நீங்கள் வந்து அதை பாருங்கள். ஸோ இது மாதிரி கட் பண்ணுறது தான், நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலனா நீங்கள் இந்த வீடியோ கூட காட்டுங்க, இது மாதிரி வெட்டித்தாங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து அந்த ரெக்கையை வந்து உரிச்சு காமிப்பாங்க. இது மாதிரி தான் மோஸ்ட்டாக எல்லா கடையிலும் தெரியும். பட் நீங்கள் பார்த்துக்கோங்க, இது மாதிரி தான் விரிப்பாங்க. இதுதான் வின்லெட்டு. இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் குட்டி லாலிபாப் மாதிரி நம்ம வந்து சாப்பிட்லாம். குட்டிஸ்க்கு எல்லாருக்குமே பிடிக்கும். சிக்கன் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்துட்டு பிறகு நம்ம சிக்கனை வச்சு அடுத்து என்ன பண்ண போகணும்னா கழுவணும். கழுவுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது மாதிரி கோடு போட்டுக்கணும். கோடு போட்டால் தான் நம்ம வந்து மசாலா ஊற வைக்கும் போது நல்லா உள்ளே போயிட்டு மேரினேட் ஆகிட்ட பிறகு நம்மளுக்கு வந்து டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி எல்லா இடத்துலையும் கோடு போடுங்க. முக்கியமாக சதை இருக்கிற இடத்துல கொஞ்சம் டீப்பாகவும், எலும்பு இருக்கிற இடத்துல உள்ள டேஸ்ட்டு போகிறதுக்கு மட்டும் லைட்டாக ஸ்க்ராட்ச் மாதிரி பண்ணி விட்டுருக்கோங்க. இந்த மேலே இருக்க பகுதி மிஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அதுதான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ உள்ளே நல்லா இறங்கணும். அடுத்து நம்ம வந்து கழுவிக்கலாம். இப்போ நம்ம வந்து போன்லெஸ் எடுத்துக்கலாம். போன்லெஸ்ஸை வந்து நீட்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஷார்ட்டாக வெட்டிக்கலாம். நம்மளுக்கு வந்து கபாபுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் வெட்டணும். இப்போ நான் வந்து அது மாதிரி வெட்டியிருப்பேன், குட்டி குட்டிஸாக ஸ்லைஸ் மாதிரி. அது மாதிரி நீங்களும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு பிறகு அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். சிக்கனை க்ளீன் பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை. கோடு போட்டு இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் நல்லா க்ளீன் பண்ணிடலாம். ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு இதே வந்து ஒரு 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். 2 டைம்ஸ் நார்மல் வாட்டர்லேயும், 3rd டைம் வந்து நம்ம மஞ்சள் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாட்டி கடைசியாக வாஷ் பண்ணி முடிச்சிக்கலாம். மஞ்சள் நம்ம வந்து மசாலாலையும் ஆட் பண்ணிக்கலாம். பட் இப்போ போட்டு கழுவுறதுக்கு வந்து இந்த கவுச்சி ஸ்மெல் வராது, அதுதான் ரீசன் இப்போ போட்டு கழுவுறதுக்கு. சரி வாங்க இப்போ வந்து மசாலா பார்ப்போம். மசாலாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு சிக்கன் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சில்லி, சால்ட் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ரெட் சில்லி, காஷ்மீரி ரெட் சில்லி, இது வந்து நல்லா கலர் கொடுக்கும். நம்ம கேசரி பவுடர் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஸோ இதை தான் நல்லா கலர் கொடுக்கும். அடுத்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தென் கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அது வந்து எல்லோரும் ஆட் பண்ணிக்கோங்க. தென் ரொம்ப லைட்டாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்தது மெயினாக வந்து சில்லி சிக்கன் பவுடர், ஐ மீன் இது வந்து வீட்டிலே செஞ்சது. ஸோ இது வந்து போட்டுக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கினது கூட யூஸ் பண்ணிக்கலாம், எதுவும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் அது வந்து இதுலேயே உப்பு காரம்லாம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து உப்பு முன்னாடி கொஞ்சம் கரெக்டாக போட்டுக்கோங்க. தென் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மேரினேட் ஆகிறது தயிர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். தயிர்லாம் போட்டுட்டு எல்லா இடத்துலையும் நம்ம மசாலா சமமாக தடவிட்ட பிறகு நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு உப்பும் அதிகமாக இருக்கணும், காரமும் அதிகமாக இருக்கணும். ரொம்ப அதிகமாக இல்லை, பட் நார்மலோட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து ஊறி சாப்பிடும்போது கரெக்டான இது கொடுக்கும். ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம க்ரீன் சிக்கனுக்கு மசாலா எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது ஒன்றும் பெருசாக இல்லை, முன்னாடி போட்ட அதே மசாலா தான் நமக்கு இதுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா கொரியாண்டர், அப்படியே க்ரீன் சில்லி ஆட் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் மின்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் மின்ட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம், பிரச்சனையே இல்லை. ஆக்சுவலாக இது வந்து கொஞ்சோண்டு நாங்கள் ட்ரை பண்ணுறதுக்காக செஞ்சு பார்த்தோம், பட் நல்லாவே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நீங்களும் தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். இதுலேயும் மசாலாலாம் நல்லா அப்ளை பண்ணிட்ட பிறகு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்ட பிறகு மினிமம் 4 ஹவர்ஸ் அது மேரினேட் பண்ண விடுங்க. ஸோ அது வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ வந்து நம்ம பார்பிக்யூ செய்ய போகிறதுக்கு அடுப்பு செட் பண்ண போகிறோம். நாங்கள் ஆக்சுவலி அதுதான் ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயம் நினச்சோம். பட் ஆக்சுவலி அது வந்து அவ்வளோ பெருசாக இல்லை. நமக்கு தேவையான பொருட்களும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, செங்கல் தேவைப்படும். அதுக்கப்புறம் கீழே ஹீட் ஆகக்கூடாது, அந்த கருப்பாகக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம ஜல்லி போடுறோம். மற்றபடி ஜல்லி தேவையில்லை. தென் வந்து இந்த இரும்பு கம்பி தேவை. இந்த இரும்பு வந்து ஒன்றும்
இந்த இரும்பு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் கடையில் போய்ட்டு ஒரு 100 ருபீஸ் கொடுத்தா கிடச்சிட போகுது. வேறு எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. இல்லை அதிகமாக நம்மளுக்கு என்ன தேவைப்படணும், இந்த அடுப்பு கறி தான். இந்த அடுப்பு கறி தான் நம்மளுக்கு வந்து எத்தனை ஷிஃப்ட்டு போகிறோம், எவ்வளோ கறி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நிறைய போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து 3 ஷிஃப்ட்டு தான் போட்டோம். கறியை எரிய வைக்கிறது நாங்கள் ஃபஸ்ட்டு கற்பூரம் யூஸ் பண்ணோம். பட் அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் கற்பூரத்துக்கு போகிறீங்க, எடுத்தோடனே என்ன ஒரு குச்சியோ அது மாதிரி எடுத்து வந்து எரிய வச்சுக்கோங்க. அது வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. லைட்டாக ஆயில் விட்டு நாங்கள் எரிய வச்சோம். அந்த துணி கூட பார்த்துருப்பீங்க, அதான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இல்லைனா கொஞ்சம் லேட் ஆகும். சூப்பராக எரியுது பாப்பா. அதுதான்ப்பா எந்திரம் உங்களுக்கு அனல் செம்மையாக இருக்குது. வந்துடும், செம்மையாக வந்துடும். 5 நிமிஷம் நின்னா எனக்கே ஒரு மாதிரி ஆகுது. அந்த பீஸ் தான் எடுத்துருப்பா. அது கம்பியில் சொல்லிக்கலாம். ஒன்ஸ் அடுப்பு ரெடி ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஊற வச்ச சிக்கன் எடுத்து அழகாக வச்சுருங்க. வச்சுட்ட பிறகு இதில் மெயின் என்னன்னா ஹீட் வந்து ஒரே சைடு படக்கூடாது, 2 சைடும் படணும். ரொம்ப ப்ரௌன் ஆகிடுச்சுன்னா வந்து வெளியில் மட்டும் வந்திருக்கும், உள்ளே போயிருக்காது. ஸோ திருப்பி வச்சிங்கன்னா அந்த அனலுக்கு நல்லா போயிட்டே இருக்கும். ஸோ அது வேகிறதுக்கு வந்து ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த ஸ்க்ராட்ச் இருக்கிற இடத்துல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து அப்படியே அழகாக தடவி விடுங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, அதே மாதிரி பண்ணுங்கள். ஸோ அது வந்து நல்லா வெந்து வரும். இங்கே தான் பார்பிக்யூ செய்கிறேன்ட்டு நம்மளை காக்க வச்சிட்ருக்காங்க. இவங்க ஆல்ரெடி செஞ்சு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இங்கே வச்சுருக்காங்க, இந்த பாருங்கள், இங்கே எல்லோரும் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு தரமாட்டோம். நம்மளை காக்க வச்சு அழுவ வைக்கிறதே எங்களுக்கு ஒரு வேலையாக போச்சு. மௌரியன் இவங்க ஷெஃபாக மாதிரி இப்போ பண்ணிகிட்ருக்காரு. எங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இளங்கரிவன் பேருக்கு தான் சேனல் நடத்துகிறேன்னு சொல்கிறான். உள்ளுக்குள்ளே உட்காந்து படுத்துக்கின்னு செஸ் போர்டு விளையாடிக்கிட்டு ஊரே மாற்றிட்டு இருக்கான். இவங்க செய்கிற சிக்கன் நல்லா இருக்கா, எப்படி டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக எதா இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்து தான் சொல்ல முடியும். உங்களுக்கு அடுப்போட ஹீட்டு கம்மியாயிருச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை எடுத்து இது மாதிரி விசிறி விட்டுக்கோங்க. தென் நம்ம வந்து கபாக்கு யூஸ் பண்ண ஸ்டிக் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயும் கிடைக்காதனால நம்ம வீட்டில் முறுக்கு புளி இருக்குல்ல, அதே நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. நீங்களும் அதே யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பார்பிக்யூ ஸ்டிக் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் போட்டாச்சு. இது வந்து லெக் பீஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ எல்லாரும் கொடுத்தாச்சு. நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்படியாப்பட்ட ஒரு டேஸ்ட்டுனாக்கா, அதாவது டேஸ்ட்டு சிட்டிக்கும் டேஸ்ட்டுங்கிறாங்க. அந்த டேஸ்ட்டு பாருங்க, அப்படி தேன் அமிர்த மாதிரி இருக்கும். நல்லா பாயில் இருக்குது. உள்ள அந்த வெந்திருக்க ஃப்ளஷ் நல்லா தெரியுது. ஜூஸியாக இருக்குது. அது இல்லாமல் ஸ்மோக்லாம் இருக்குல்ல, அது வந்து செமையாக இருக்குது. அந்த டேஸ்ட் வந்து அரோமா நல்லா கொடுக்குது. ஸோ நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட மிஷினாலும் பரவாயில்ல, இது மாதிரி செங்கல்ல வச்சு ஜெல்லிலாம் கொட்டி நாங்கள் பண்ண மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இது எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னம்மா பண்ணுறது அடுப்பில் எப்படி மாக்குது? நல்லா இருக்குதா? சரி, நல்லா சாப்பிட்டேன். எப்படி பாக்குது? சூப்பரா இருக்கு. டபுள் ஸ்டார் தான் வருது. ஆனால் நான் டபுள் ஸ்டார் லைன். ஸோ கைஸ், நம்ம வந்து சாப்பிட்டு உள்ளே வந்துட்டோம். ஸோ உள்ளே வந்து எல்லாத்தையும் குக் பண்ணிட்டு பசங்களாம் டிவைட் பண்ணி வச்சுட்டு அவங்க சாப்பிட்டுங்கிறாங்க. நம்ம உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி வாங்க, இது வந்து கொரியாண்டர்லாம் போட்டு நம்ம மேரினேட் பண்ணோம்ல அது. ஸோ அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். க்ரீன் சிக்கன் பார்க்க நல்லா இருக்குது. மசாலா நாங்கள் அப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. இப்போ சிக்கன் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்ளே அந்த க்ரீன் சிக்கன் எவ்வளோ மேரினேட் ஆகிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக பார்பிக்யூ செஞ்சிங்கன்னா இந்த க்ரீன் சிக்கனும் ட்ரை பண்ணி பாருங்கள். செமையாக இருக்குது. அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போதான் எடுக்கிறேன்.
கிச்சன் சிலிண்டர் பக்கத்தில் உட்காந்துக்கலாப்பா தெரியாது இல்லையா அதெல்லாம் கேஷுவலாக இருக்கும் நல்லா இருக்கு லெமனோட மிக்ஸ் பண்ணி நல்லா இருக்கு லெமனோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் கிரீன் சிக்கன் நல்லா சூப்பராக இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க எதுவும் நம்பாதீங்க உண்மையா பொய்யா வேங்கிரிவா நீ சாப்பிட்டல நீ சொல்லலாம் நிஜமாக சொல்லணும்னா ஃபஸ்ட் டைம் இப்படி தான் ட்ரை பண்ணுறோம் எதிர்பார்க்கவில்லை இவ்வளோ நல்லா வரும் அப்படின்ட்டு கண்டிப்பாக வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட் மட்டும் கரெக்டாக பண்ணிவிடுங்க காரி துப்புனாலும் துப்பிடுங்க உள்ள டிஷ் வாஷர் எதுவும் இல்லை ஸோ இப்போ நாங்கள் பெல்ட் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம் பெல்ட் இங்கே வந்து 10 யூனிட்ஸ் வருது அவனும் சேர்ந்து வாங்கிடுவோம் அவன் எக்ஸ்ட்ரா மஃப்ளர் வாங்கியிருக்கான் அவ்வளோதான் இதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போவோம்னு நினைக்கிறேன் நான் போயிட்டு வேறு எதனா இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன் இல்லைன்னா அப்படியே பார்ப்போம் நான் சொல்கிறேன்